ஒரு தாயின் கதை. முதுமலைங்கிற ஒரு அழகான காட்டுல மீனுங்கிற ஒரு சின்ன குருவி தன்னோட ஒரே பையன் ஜக்கு கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. மீனு குருவி தினமும் அந்த காட்டுல ரொம்ப தூரம் அலைஞ்சு திரிஞ்சு தனக்கு கிடைக்கிற தானியங்களை எடுத்துட்டு வந்து தன்னோட குழந்தைக்கு சாப்பிட கொடுக்கும். மீதம் இருக்கிற நேரத்துல அந்த காட்டுல கிடைக்கிற மரக்குச்சிகளை எல்லாம் எடுத்து தனக்குன்னு ஒரு வீட்டை மீனு குருவி கட்டிக்கிட்டு இருந்துச்சு. அம்மா அம்மா, எதுக்காக இப்போ அவசரமா வீடு கட்டுறீங்க? மகனே ஜக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம காட்டுல ஒரு மோசமான கழுகு இருக்கு. அந்த கழுகுக்கு குழந்தைங்களோட இறைச்சினா ரொம்ப பிடிக்கும். அதான் உன்னை பாதுகாப்பா வைக்கிறதுக்காக நான் ஒரு அழகான மர வீடை கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு மீனுக்குருவி. இப்படியே சில நாட்கள் கடந்து போச்சு. மீனுக்குருவியோ தான் ஆசைப்பட்டபடியே ஒரு அழகான மர வீட்டை ரொம்ப சீக்கிரமா கட்டிடுச்சு. இத பார்த்த குழந்தை ஜக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு நாள் மீனுக்குருவி வழக்கம் போல காட்டுல ரொம்ப தூரம் அலைஞ்சு திரிஞ்சு உணவு தேடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா எவ்வளோ நேரம் தேடியும் மீனுக்குருவிக்கு அன்னைக்கு காட்டுல எந்த உணவுமே கிடைக்கல. அப்படியே ராத்திரி நேரம் ஆகிடுச்சு. மீனுக்குருவியோ ரொம்ப சோகமா தன்னோட வீட்டுல உட்கார்ந்து இருந்துச்சு. மகனே ஜக்கு, நம்ம காட்டுல இப்ப உணவும் தானியமும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பக்கத்து காட்டுல தான் நல்ல உணவும் பழங்களும் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதனால என்னம்மா, நாளைக்கு நீங்க பக்கத்து காட்டுக்கு போய் உணவு எடுத்துட்டு வாங்க. பக்கத்து காடு ரொம்ப தூரத்துல இருக்கு. காலையில நான் இங்க இருந்து போனேன்னா வீடு வந்து சேர்றதுக்கு சாயங்காலம் ஆகிடும். ஆனா அதுவரை நீ வீட்டுல தனியா இருப்பியே, அதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்கு. அம்மா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. நீங்க ஜக்கு ஜக்கு அம்மா வந்துட்டேன்னு சொல்லுங்க. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். வேற யாரு வந்து கூப்பிட்டாலும் நான் நம்மளோட வீட்டின் கதவை திறக்க மாட்டேன். அடடா ஜக்கு, இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கு. என் பையன் ஜக்கு ரொம்ப புத்திசாலி அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பறவைகளும் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா தூங்குனாங்க. அப்படியே மறுநாள் காலையில வந்துச்சு. ஜக்கு, அம்மா பக்கத்து காட்டுக்கு போய் உனக்கு ரொம்ப சுவையான பழங்களை எடுத்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஞாபகம் இருக்குல்ல? ஜக்கு ஜக்கு அம்மா வந்திருக்கேன்னு சொன்னா மட்டும்தான் நீ கதவு திறக்கணும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குமா. நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. மீனுக்குருவியும் தான் பையன் ஜக்குவை வீட்டுல தனியா விட்டுட்டு ரொம்ப வேகமா பறந்து பக்கத்து காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சது. பக்கத்து காடு ரொம்ப தூரத்துல இருந்ததுனால பெரிய மலைகளையும் பெரிய ஆற்றையும் கடக்க வேண்டியதா இருந்துச்சு. ஒரு வழியா பக்கத்து காட்டுக்கு வந்த மீனுக்குருவி அங்க இருந்த பழங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆகா, இங்க இவ்ளோ பழங்கள் இருக்கே, இத பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி எல்லா பழங்களையும் ஒரு கூடையில பறிச்சுட்டு வேக வேகமா தன்னோட காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சது. ஜக்கு ஜக்கு, அம்மா வந்திருக்கேன், கதவை தர. இத கேட்ட குழந்தை ஜக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிட்டா. ஐயா ஐயா, அம்மா வந்தாச்சு, நான் கதவை திறக்கிறேம்மா அப்படின்னு சொன்ன குழந்தை ஜக்கு ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டின் கதவை திறந்துச்சு. ஜக்கு, இங்க பாத்தியா, அம்மா உனக்கு நிறைய விதமான பழங்களை கொண்டு வந்திருக்கேன். அம்மா, இந்த பழங்களை எல்லாம் பார்க்கும்போது இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு குருவிகளும் ரொம்ப சந்தோஷமா நான் எடுத்துட்டு வந்த பழங்களை சாப்பிட்டாங்க. அப்படியே மறுநாள் காலையில வந்துச்சு. மீனுக்குருவி வழக்கம் போல உணவு தேடுறதுக்காக பக்கத்து காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சது. அதே காட்டுல குழந்தை ஜக்குக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். அந்த ஃப்ரெண்டோட பேரு ராஜு. ராஜுவோட வீட்டுல ஒரே ஒரு முட்டை இருந்துச்சு. அந்த முட்டைய அவங்க அம்மா ராணிக்காக ரொம்ப பத்திரமா கவனிச்சுட்டு வந்தாங்க. மகனே ராஜு, அம்மா உணவு தேடுறதுக்காக வெளியே போறேன். நம்ம வீட்டுல முட்டை இருக்கு. நீ நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாத. பத்திரமா இந்த முட்டையோட பக்கத்திலே இருந்துக்கோ. சரிம்மா, நான் பந்து விளையாடிக்கிட்டே நம்ம வீட்லயே இருக்கிறேன். நீங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க. என்னோட பையன் ராஜு இப்படி சொன்னதுமே ராணிக்காக ரொம்ப வேகமா உணவு தேடுறதுக்காக அங்கிருந்து பறந்து போச்சு. ரொம்ப நேரமா தனியா பந்து விளையாடிக்கிட்டு இருந்தனால குழந்தை ராஜுக்கு ரொம்ப போர் அடிச்சது. எவ்வளோ நேரம் தான் நானே தனியா பந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறது. நம்மளோட ஃப்ரெண்டு ஜக்குவை போய் கூட்டிட்டு வரலாம். அவன் கூட பந்து விளையாண்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குழந்தை ராஜு அந்த பந்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமா ஜக்குவோட வீட்டை நோக்கி போச்சு. ஜக்கு ஜக்கு, கதவை தர, நான் ராஜு வந்திருக்கேன். வா, நாம ரெண்டு பேரும் பந்து விளையாடலாம். ராஜு அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க.
எங்க அம்மா அவங்க இல்லாத நேரம் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னால இப்ப உங்க கூட பந்து விளையாட வர முடியாது. ஜக்கு இப்படி சொன்னதுமே ராஜு ரொம்ப வருத்தத்தோட அந்த பந்தை எடுத்துக்கிட்டு வேகமா தன்னோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது. பிறகு ராஜு மட்டும் தனிமையிலேயே தான் வீடு இருந்த மரத்தோட கீழே பந்து விளையாட ஆரம்பிச்சது. ரொம்ப சந்தோஷமா அந்த பந்தை தட்டி தட்டி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா எதிர்பாராத விதமா அந்த பந்து ராஜுவோட வீட்ல பட்டு வீட்ல இருந்த முட்டை கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. இத பார்த்த ராஜு ரொம்ப பயந்துடுச்சு. அடக்கடவுளே, முட்டை உடைஞ்சு போச்சே. அம்மா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் தான் இந்த முட்டையை உடைச்சேன்னு தெரிஞ்சா என்ன அம்மா ரொம்ப அடிப்பாங்களே அப்படின்னு ராஜுக்காகவும் பேசிக்கிட்டு இருந்த சமயத்திலேயே ராணிக்காகவும் தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்துச்சு. தான் முட்டை உடைஞ்சி இருக்கிறத பார்த்து அது ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. ராஜு, நம்ம வீட்ல இருந்த முட்டை எப்படி உடைஞ்சது? இது யாரு செய்யற வேலை? அம்மா, இத நான் செய்யலம்மா. நம்ம வீட்டுக்கு அடிக்கடி விளையாட வருவானே ஜக்கு, அவன் தான் பந்தை எரிஞ்சதுல நம்ம வீட்டு மேல பட்டு முட்டை உடைஞ்சிடுச்சு. இத கேட்ட ராணிக்காகவும் ரொம்ப கோவத்தோட மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு. ஜக்கு, ஜக்கு, அம்மா வந்துட்டேன், நான் கதவை திறக்கிறேம்மா. இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராணிக்காகத்தோட மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு. ஓஹோ மீனு, உன்னோட பையனை ரொம்ப பாதுகாப்பா வளர்க்குறியா? என் முட்டையை திருடின அவனுக்கு நான் சரியான தண்டனைய கொடுத்தே தீருவேன். அப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. மீனுக்குருவி வழக்கம் போல உணவு தேடுறதுக்காக பக்கத்து காட்டுக்கு போச்சு. அந்த சமயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ராணிக்காகவும் ரொம்ப வேகமா கழுகோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு. கழுகாரே, ஒரு இளம் குட்டி பறவையோட இறைச்சி என்கிட்ட இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா அந்த பறவைய நான் உங்களுக்கு தரேன். ஹே காக்கையே, நீ சொல்றது உண்மையா? என்ன ஏமாத்தணும்னு நினைச்ச? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அட, உண்மையாதான் சொல்றேன், என் கூட வாங்க அப்படின்னு சொன்ன ராணிக்காகவும் கழுகு கூட்டிக்கிட்டு மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி போச்சு. ஜக்கு, ஜக்கு, அம்மா வந்திருக்கேன், கதவை தர. ராணிக்காக இப்படி சொன்னதுமே குழந்தை ஜக்குவும் தான் அம்மா வந்ததா நினைச்சு வீட்டோட கதவை திறந்துச்சு. நீங்கெல்லாம் யாரு? நீங்க என் அம்மா இல்லையே, எதுக்காக எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க? என்ன கழுகாரே, பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரம் இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு உங்க வீட்டுக்கு பறந்து போங்க அப்படின்னு ராணிக்காக சொன்னதும் கழுகும் குழந்தை ஜக்குவை தூக்கிக்கிட்டு ரொம்ப வேகமா தன்னோட வீட்டுக்கு போச்சு. கொஞ்ச நேரத்திலேயே காட்டுல சாயங்கால நேரம் வந்துடுச்சு. இது எதையுமே தெரியாத அப்பாவி மீனுக்குருவியோ வழக்கம் போல தான் குழந்தைக்கு பழங்களை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டோட கதவு திறந்திருக்கிறத பார்த்து அது ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. மகனே ஜக்கு, அம்மா வந்துட்டேன், நீ எங்க இருக்க? ஏன் வீட்டு கதவை திறந்திருக்கு? ஆனா ரொம்ப நேரம் கூப்பிட்டும் தான் பையன் வராததை நினைச்சு மீனுக்குருவி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுச்சு. அதே சமயத்துல கழுகோ குழந்தை ஜக்குவை சாப்பிடுறதுக்கு தயாராச்சு. ஜக்கு இயல்பாகவே ரொம்ப புத்திசாலி. கழுகு கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைச்சு அது ஒரு நாடகத்தை நடிக்க ஆரம்பிச்சது. குருவி, உனக்கு என்ன ஆச்சு? கொஞ்ச நேரத்துல நீ சாக போற. இந்த நேரத்துல இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? கழுகண்ணாச்சி, நான் இறக்குறத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா என்ன சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே நீங்களும் இறந்து போயிடுவீங்களே, அத நினைச்சுதான் எனக்கு சிரிப்பா வந்துச்சு. என்ன, ஒன்னு சாப்பிட்டா நான் இறந்து போகனா? அது எப்படி நடக்கும்? கழுகண்ணாச்சி, ராணி ஆண்டி உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலையா? எனக்கு ஒரு தொத்து வியாதி இருக்கு. என்னை யாரு சாப்பிட்டாலும் அந்த வியாதி அவங்களுக்கும் வந்துடும். ஓஹோ, இதுதான் விஷயமா? அந்த காகம் என்ன ரொம்ப ஏமாத்திடுச்சு. ஏ குருவி, நீ கொஞ்ச நேரம் கூட என் வீட்டுல இருக்க கூடாது. இங்க இருந்து ஓடிப்போ. கழுகு அப்படி சொன்னதுமே குழந்தை ஜக்கு ரொம்ப சந்தோஷமா தான் அம்மாவை பாக்குறதுக்காக ரொம்ப வேகமா தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு. அதே சமயத்துல கழுகோ ரொம்ப கோபமா ராணிக்காகத்தோட வீட்டுக்கு வந்துச்சு. அங்க ராணிக்காகம் இல்லாததுமே வீட்டுல தனியா இருந்த ராணிக்காகத்தோட பையன் ராஜுவை கழுகு கொன்னு சாப்பிட்டுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்த ராணிக்காகவும் கழுகு பறந்து போறத பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. தன்னோட முன்கோபத்தால தான் பையன் இறந்து கிடக்கிறத பார்த்த ராணிக்காகவும் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. மகனே ராஜு, என்னாலதானே உனக்கு இந்த நிலைமை, என்ன மன்னிச்சிடு ராஜு அப்படின்னு சொல்லி ராணிக்காகவும் ரொம்ப அழுதுச்சு.
பசங்களா, இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, ராஜுக்காக சொன்ன ஒரு பொய்யால அதனோட உயிரே இன்னைக்கு பறி போயிடுச்சு. அதனால பொய்ய சொல்லி தப்பிக்கிறத விட உண்மையை சொல்லி மாட்டிக்கிறதே சிறந்தது. ஏன்னா பொய் வாழவே விடாது, உண்மை என்னைக்குமே நம்மள சாக விடாது. நண்பர்களே, இது சப்ஸ்கிரைபர் விருப்பத்திற்கான நேரம். ஹாய் அபிராமி, தர்ஷன், சஞ்சய் 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் விஸ்வா, புவனேஸ்வரி, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஹாய் ஃபர்ஜின், ஹாய் சித்தார்த், ஹாய் தர்ஷன், லலிதா, அருளானந்தம், வசந்தகுமார், நந்தகுமார், சுரேஷ்குமார், சசிகரன், புவனேஷ், எல்லா குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். மேகலா, விஜயலட்சுமி, நிரஞ்சனி, சுசீலா, துசாந்தினி, எல்லா குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். தர்ஷன், அபிஷன், தனுஷ்கா, சந்தியா, ஜாது, லக்ஷன், சாது, மது, திலக்ஷனா, லக்ஷிகா, எல்லா குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் அபர்ணா, தர்ஷியா, தர்ஷன், வீரமணி, ரோசி, உங்க அழகான குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஹாய். ஹாய் ஜினாத், ஹாய் திவ்யா, லாவண்யா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஹாய் ஃபாத்திமா, சஞ்சய், சிவான்யா, 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் கோபாலகிருஷ், லக்ஷனா, நிரஞ்சனா, 2 பாப்பாவும் தினமும் ஹோம்ஒர்க் செய்து படிப்பிலையும் அறிவிலையும் சிறந்து விளங்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஹர்ஷிதா, அழகர், 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் அஸ்வின், ஹாய் மின்ஹா, ஜெபின், ஜோஸ்லின், 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். சபரி, அகில், 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். கார்த்திகா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஜெய், லாவண்யா, ஜெய், 2 பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ரேவதி, ஹெசிமா, லிஸ்மா, 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். ஹாய் சஹஸ்ட்ரா, சாரா, பிங்கி, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஹாய் சரஸ்வதி, ஹவுசி தனம், சாரா, பிங்கி, இருவருக்கும் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். மணிகண்டன், சக்தி பிரபு, மதி அழகன், சரவணா செல்வம், சரண்யா லட்சுமி, எல்லா குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். சந்தோஷ், தீப சபரீஷ், 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். சுரேந்திர பாபு, ஜெயகாந்தன், ரமேஷ், 3 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். செந்தில்குமார், லாவண்யா, ருக்மணி, செல்வம், உங்கள் அழகான குடும்பத்திற்கு மீனுக்குருவி சார்பாக ஒரு பெரிய ஹாய். மோனிஷ் மித்துன், சந்தோஷ் மித்துன், 2 குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். சந்தோஷ், நீங்க அம்மா பேச்சை கேட்டு ஒழுங்கா சாப்பிட்டு சிறந்த பையனா வளர வாழ்த்துக்கள். ஹாய் சரண்யா, ஹாய் தேவி, ஹாய் கவின், ஹாய் பசீர், நீங்கள் அனைவரும் அளித்து வரும் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.